திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒரே மலைத்தொடர் வடக்கு பகுதியில் இருக்கிற பச்சை மலைத்தொடர் தான் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒரே மலைத்தொடர். இந்த பச்சை மலையில் ஏகப்பட்ட அருவிகள், நீரோடைகள் ரொம்ப நிறைஞ்சி இருக்குது. சூழலியல் சுற்றுலா தலம் கூட இங்கே சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. துறையூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வண்ணாத்திப்பாறை, எட்டெருமைப்பாலி, இந்த நீர்வீழ்ச்சிகளுக்கெல்லாம் அருவிகளுக்கெல்லாம் போகிறதுக்கு சரியான வழித்தடங்கள் இல்லை. இதில் வரையாற்று ஓடைங்கிறது நம்ம துறையூர் பகுதியிலிருந்து கீழேருந்து பார்த்தாவே தெரியும். இந்த பச்சைமலை பகுதிகளிலையும் துறையூர் பகுதிகளிலையும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு மாலை இந்த வரையாற்று ஓடையில், துறையூர்லேருந்து பார்த்தாவே தெரியக்கூடிய அந்த வரையாற்று ஓடையில் தண்ணி அளவுக்கு அதிகமாக அருவியில் வந்தது பார்த்து அப்பகுதி விவசாயிகளும் கிராம மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பச்சைமலை அடிவாரத்தில் செல்லippalayam மருவத்தூரில் ஒரு ஏரியும், keerambur ஒரு ஏரியும் இருக்குது. இந்த ஏரி நீர் நிறைஞ்சாக்க துறையூர் பெரிய ஏரிக்கு சேரும். இன்று மதியத்துக்கு மேலே இந்த வரையாற்று ஓடையில் தண்ணி வந்ததை ஊர் பகுதி மக்கள் போய் கூட்டமாக பார்த்துட்டு வர்றாங்க. இதே மாதிரி இதன் இன்னொரு ஆறான கனாப்படி ஆற்றுலேயும் தண்ணி வந்துட்டுருக்கு. மாவடி ஆற்றுலேயும் தண்ணி வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பச்சைமலையில் காலையிலேருந்தே நல்ல மழை பொழிவு இருந்ததுன்னு சொல்கிறாங்க.